வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் நடக்கிற டாக் எக்ஸ்போக்கு வந்தோம். ஃபஸ்ட் டைம் தஞ்சாவூரில் நடத்துகிறாங்க, ரொம்ப பெருசாக நடத்துனாங்க. நாங்கள் உள்ளே போயிட்டு பார்த்தோம். டாக்ஸ் செம்ம ஸ்டைலாக நிறையா இருந்தது. அம்மா கூட தான் போனேன். அம்மாவுக்கு ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருந்தது. நிறைய டிஃப்ரெண்ட்டான டாக்ஸ் வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. அப்படியே ஒவ்வொரு டாகாக பார்த்துட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இந்த மாதிரி டாக்ஸ் பார்த்தோம். அப்புறம் எக்ஸாட்டிக்கான விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. பறவை, பாம்பு அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இந்த மெக்காவ் இதெல்லாம் வந்து அம்மா கூட ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கிட்டு பைத்தான்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் ஒரு கார்ன் ஸ்னேக் வாங்கி கையில் வச்சு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் எக்ஸாட்டிக்கான ஸ்பைடர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஐயோ, பார்க்கவே ஒரு மாதிரி அது சிலுக்குங்க அப்படியே உடம்பு. அப்புறம் அப்படியே அம்மா கூட போயிட்டு இந்த டாக் ஷோஸ்லாம் நடத்த ஆரம்பித்தாங்க ஈவினிங். அதையும் போயிட்டு ஃபுல்லாக பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.